वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सतोमज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्ण प्रष्टाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா Hare Krishna, கிருஷ்ண கிருஷ்ணா Krishna ஹரே ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare ராம Rama, Hare ராம Rama, ராம Rama Rama, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare ராம ஹரே Rama, ராம Hare Rama, Rama ராம Rama, Hare ஹரே Hare. ஹரே जय जय Jaya श्री Jaya चैतन्य Sri जय Chaitanya, नित्यानंदा Jaya Jaya Sri Chaitanya, Jaya Nityananda, जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा Jaya Dvaita Chandra, Jaya Gaura Bhakta Vrinda, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा Jaya Jaya Sri Chaitanya, Jaya Nityananda, जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा Jaya Dvaita Kanda, Jaya Gaura Bhakta Vrinda. ஹரே கிருஷ்ணா ஓம் தத் சத் வெரி வெரி நைஸ். இப்போ ஓகே, இந்த ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட சைத்தன்ய சரிதாமிர்தா நம்ம ஸ்டார்ட் பண்ணி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டேன். யாருக்காவது ஸ்பெசிபிக் ஸ்பெஷல்லாம் இல்ல, ஜென்ரலா சொல்லுங்க. அவங்களோட செல்ஃப் ரியலைசேஷன்ஸ் இல்ல, குரூப் ரியலைசேஷன் என்ன ஸ்பெஷல் இதுல நம்ம ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து? ஃபர்ஸ்ட் கிருஷ்ணரை பாயிண்ட் பற்றி பகவான் சைத்தன்யம் வந்து விஷ்ணு பகவானுடைய வந்து அம்சங்கிறது கிருஷ்ணரை பற்றி சைத்தன்யரா தெளி வந்து சைத்தன்ய சரிதாமிர்தாக்கு என்ன ஸ்பெஷல் கேட்கல, நம்ம எல்லாருக்கும் சேர்த்து மொத்தமா இந்த குரூப் படிக்கிறோமே, நம்மளுக்கு என்ன ஸ்பெஷல், என்ன ஸ்பெஷலா நம்ம மாதாஜி நம்ம கிருஷ்ணரை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளும். மாதாஜி அவங்க மாதாஜி அது கேட்கல. மாதாஜி நம்ம சத்சங்கத்துல நம்ம இருக்கிறோம் மாதாஜி, எல்லாரோடையும் நம்ம வந்து ஓகே பக்தி பண்ணி ஓகே வெரி நைஸ். பூலோகன்னு சொன்னோம். ஹரே ஓகே கிருஷ்ணா பட் கரெக்ட், சத்சங்ல இருக்கும், வெரி நைஸ். அதை தவிர வேற என்ன ஸ்பெஷல்? நம்ம வந்து பகவானுடைய எல்லா விதமான குணங்களையும் நம்மளால உணர முடியும் மாதாஜி. ஓகே பட் ஸ்பெசிபிக்கா இந்த கோர்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணதுல என்ன ஸ்பெஷல்? 2 years ஆச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 2 years ஆச்சு. வெரி years நைஸ். பிரபு கரெக்டா க்ளோஸா வராரு. 2 years ஆச்சு. 2 இயர்ஸ்ல நம்ம லைஃப்ல என்னெல்லாம் மாறி இருக்கு பாருங்க. நான் சொன்னதை வச்சு கரெக்டா எடுத்தாரு பிரபு. 2 இயர்ஸ்ல என்ன ஆயிருக்கு நம்மளுக்கு? நம்ம கிட்ட வந்து நல்ல ஒரு ஆன்மீக முன்னேற்றம் தெரியுது மாதாஜி. வெரி நைஸ். ஆன்மீக முறையாட்டம் தெரியுது. இது நீங்க சொன்னீங்கன்னா வெளியில இருக்கிறவங்க நம்ப மாட்டாங்க. சோ ஸ்பெசிபிக்கா எப்படி வெளியில இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கிற மாதிரி, வெளியில இருக்கிறவங்கன்னா இப்ப நம்ம டிவோட்டிஸ்லயே எடுத்துக்கோங்களேன். மாதாஜி என்னால முன்னேறிட்டேன், எப்படி பண்றீங்க, எப்படி சொல்றீங்க? சந்தோஷமா இருக்கு மாதாஜி இந்த கிளாஸ். நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அத பத்தி எல்லாம் சொல்றப்ப நம்மளுடைய அந்த இது வெளிப்படும் மாதாஜி. சொல்றீங்க, நீங்க எல்லாம் சொல்றதே இல்லையே. நம்மளுக்கே அந்த உள்ளுக்குள்ளே சந்தோஷமா இருக்கு மாதாஜி. சோ பேசிக்கலி எல்லாருமே மிஸ் பண்ண ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் ஈவென்ட் எல்லாருக்கும் நடந்திருக்கு லைஃப்ல. அது என்ன? நம்ம எல்லாரும் மேங்களூர் போனோம் மாதாஜி. ஓகே பட் வெரி நைஸ். இது ஒரு ஈவென்ட். இன்னொன்னு மெஜாரிட்டி ஆஃப் them எல்லாரும் மேங்களூர் போனோம்னு பகவானை பத்தி பேசிட்டு இருக்கிறோம் மாதாஜி. அதுக்கு முன்னாடி கூட பேசணும். பட் பாயிண்ட் என்னன்னா மேங்களூர் போனோம் எல்லாரும் ஒண்ணு. இது நம்ம நாம ஜபத்தை கட்டாயம் நம்ம ஜெபிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். க்ளோஸா வந்துட்டாங்க சித்ரலேகா மாதாஜி. எல்லாரும் கம்பல்சரியா நாம ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். 16 ரவுண்ட்ஸ் 16 ரவுண்ட் பண்றதுக்கு வந்திருக்கிறோம். 16 ரவுண்ட். அதை விட சிலருக்கு ரொம்ப பாக்கியமா இருக்கு. என்னது நம்ம இதுல வந்து அடைக்கலம் ஆனதே நம்மளுக்கு ரொம்ப பாக்கியம் மாதாஜி. இந்த ஓகே அது ஜெனரல். பட் ஸ்பெசிபிக்கா பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்றச்சே, நான் இப்போ லைவ் சேவ் பண்றச்சே ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸ்டார்ட் பண்றச்சே நிறைய பேர் குருவை அடைஞ்சிருக்காங்க மாதாஜி. குருவை வெரி நைஸ் பிரபு. யார் சொன்னாரு அது? செல்லக்குமார் மாதாஜி. செல்லக்குமார் பிரபு. நிறைய பேர் குரு அப்படின்னா என்ன அர்த்தம் மத்தவங்க சொல்லுங்க. எனக்கு புரிஞ்சிச்சு பிரபு. மத்தவங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் கேட்டிருக்க மாட்டாங்க. கேட்டவங்களுக்கு என்ன புரிஞ்சுது?
இல்ல மாதாஜி, குருவா அடைஞ்சிருக்காங்க அவங்க சொல்றதெல்லாம் கேட்டேன் மாதாஜி. பக்தியில ஒவ்வொரு ஸ்டெப்பா ஸ்பெசிபிக்லி இஸ் டோல்ட் சம்திங், அது மீனிங் என்ன? மாதாஜி இது கிளாஸ் இது கேட்ட பிறகு நிறைய பேர் இது மற்றவங்களுக்கு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க நோ மாதாஜி. நோ இத அது பத்தி ஆல்ரெடி முடிஞ்சாச்சு. எப்படி ஜெயந்தி மாதாஜி கலாவதி மாதாஜிக்கு ஸ்ட்ரைக் ஆகலைன்னா கொஞ்சம் ஒத்துப்பேன். ஆனா புஷ்பம் மாதாஜி, பிரேமா மாதாஜி, இனிஷியேஷன் எடுத்ததுதான் மாதாஜி. எக்ஸலென்ட் விஜயகுமாரி மாதாஜி, எக்ஸலென்ட். ஏன்னா க்ளூ பிரபு டைரக்டா கொடுத்தாரு, ரைட்? இனிஷியேஷன் எடுத்திருக்கோம் நம்ம எல்லாரும். அவர் அதான் சொன்னார், குருவை அடைஞ்சிருக்கோம்னா என்ன, பரம்பரையில ஆல்ரெடி இருந்தோம், சத்சங்ல ஆல்ரெடி இருக்கோம், கிருஷ்ண கதை இருக்கும். ஆக்சுவலா எதுக்கு எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா, நான் சேவ் பண்றச்சே என்னோட பிளேலிஸ்ட் தாரிஷி மேம் கிரியேட் பண்ணாங்க எனக்கு ஃபர்ஸ்ட். அப்போ ராதிகா அப்படின்னு கிரியேட் பண்ணாங்க. இப்போ நான் சேவ் பண்றச்சா நான் நினைச்சேன், இப்போ ரீசெண்டா நம்ம பகவத்கீதா பிளேலிஸ்ட் அப்போ ரசரங்கினி ராதிகா தேவிதாசின்னு கிரியேட் பண்ணாங்க. அப்போதான் எனக்கு இன்னைக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னன்னா ஓ அப்போ அதான் சொன்னாங்க எனக்கு, ஏய் நான் ராதிகான்னு கிரியேட் பண்ணி மாத்திக்கோ ராதிகா அப்படின்னாங்க. சரி மேம் ஐ டூ தட்னு. ஸோ எதுக்கு நான் சொன்னேன்னா, அப்போனா நானும் இனிஷியேட் ஆகல, தானிஷி மேமும் இனிஷியேட் ஆகல, நீங்க யாருமே இனிஷியேட் ஆகல. இதை ஸ்டார்ட் பண்ண அப்புறம் எப்படி நம்மளுக்கு எக்ஸ்டர்னலியும் செல்ல பிரபு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். கிளாஸ்ல அவர் நான் நோட்டீஸ் பண்ணதே இல்லை நிறைய தடவை, ஆனஸ்டா சொல்லணும்னா. ஆனா எவ்வளவு பெர்ஃபெக்ட் பாயிண்ட் உண்மையமா பார்த்து சொன்னாங்க. விஜயகுமாரி மாதாஜி லீட் எடுத்தாங்க. இது ஏன் விஜயகுமாரி மாதாஜிக்கு எல்லாரையும் விட ரொம்ப நல்லா தெரியுது சொல்லுங்க மாதாஜி? அவங்க தீட்சை எடுத்திருக்காங்க. ஹரே அவங்க கிருஷ்ணா. டீச்சரா? அவங்க தீட்சை எடுத்தாங்க. ஓகே, புஷ்பா மாதாஜி தீட்சை எடுத்திருக்காங்க, பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி எல்லாருமே. அவங்க ஃபர்ஸ்டே தீட்சை எடுக்கணுங்கிற ஒரு இன்டென்ஷன்ல இருந்தாங்க மாதாஜி. எக்ஸலென்ட். புஷ்பா மாதாஜி அவங்க நாங்கெல்லாம் விஜயகுமாரி லேட்டா மாதாஜி தான் புரிஞ்சுக்கிட்டோம் மாதாஜி. நாங்கெல்லாம் ஓசியில எடுத்தோம்னு வச்சுக்கலாம். அப்படி ஓசின்னு இல்ல, அதாவது கிருஷ்ணர் கருணை. விஜயகுமாரி மாதாஜி அது வாங்கணும்னு நினைச்சு, அது என்ன சொல்லுவாங்க, ஸ்லிப் பிட்வீன் லிப் அந்த கப் பண்ணுவாங்க. ஓகே, பால் குடிக்கிற பொறிச்சு ஸ்லிப் ஆயிடுச்சான், அப்படி இப்படி இருக்கும். ஸ்வீட் சாப்பிடுறச்சு ஸ்லிப் ஆயிடுச்சான் அப்படின்னு இருக்குமே, அந்த மாதிரி விஜயகுமாரி மாதாஜிக்கு அது ஸ்லிப்பான அந்த தீட்சை மறுபடியும் வந்துச்சு. கரெக்டா விஜயகுமாரி மாதாஜி? Yes, So, மாதாஜி. மாதாஜி, நாரதர் mercy and Krishna's mercy only, மாதாஜி. நாரதர் ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒரு கிளிம்ஸ் ஆஃப் இது நடந்துச்சு. என்னன்னா ஒரு கிளிம்ஸ் கிருஷ்ணரை பார்த்தாராம். மறைஞ்ச உடனே அச்சோ அச்சோ அப்படின்னு இருக்கான். அது என்ன பாவம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஒரு லெவலுக்கு விஜயகுமாரி மாதாஜிக்கு தெரியும். ஏன்னா விஜயகுமாரி மாதாஜி எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்கு. அந்த நைட் இனிஷியேஷன் அப்போ இனிஷியேஷனுக்கு கரெக்ஷனுக்கு நாமினிஸ்டர் பிரபு கூப்பிட்டாரு. கால் வேற சரியில்லை. ஸோ அதனால அப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ போனோம். நான் போனேன். ஆக்சுவலி என்ன கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு நான் போனேன். தானிஷ் மேம், மாமா என்னம்மா, இன்ஃபேக்ட் செல்வாரு 3/4 பேண்ட் தான், ஒண்ணுமே முடியல மேம் மாத்தக்கூட அப்படின்னா, எனக்கு இன்னும் கூட ஞாபகம். ஸ்ரீவாத்சா பிரபு எப்படி இருக்கவங்க அப்படியே வாங்க, பேண்ட் இருந்தா கூட வாங்க பரவாயில்ல, பிரபு இங்கதான் கேட்கிறாரு, சேவைதா இண்டோர் சேவைதா, வாங்க நம்ம எல்லாரும் 10 பேர் இருக்கோம் ரூம்ல, வாங்க கரெக்ட் பண்ணும் வாங்க அப்படின்னாரு. சரி ஓகே அப்படியே போனேன். போயிட்டு கடைசியில விஜயகுமாரி மாதாஜிக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு வச்சே முடியல என்னால. சரி அப்ப சொன்ன தானிஷி மேம் நீங்களே போயிட்டு வாங்கன்னு. என்ன ஆச்சு, திரும்ப வர்ற வழியில தானிஷி மேம் விஜயகுமாரி மாதாஜி நீங்க வீட்டுல பெர்மிஷன் கேளுங்க அப்படின்னாங்க. நான் என்ன பொறுத்த வரைக்கும் அது கரெக்ட் வே அப்படின்னு. சரி நான் அவங்க கேட்க போய் அது சொதப்ப போய் அது கடைசியில நோ அண்ண போய் அவங்களால எடுக்கவே முடியலன்னு சொல்லிட்டு விஜயகுமாரி மாதாஜி ஓன்னு அழுதப்போ எனக்கு நல்லா விஜயகுமாரி மாதாஜி ஐ ஹோப் யூ டோன்ட் மைண்ட் நான் ஷேர் பண்றது. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. ஸோ அதுக்கப்புறம் நான் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணேன். என்னன்னா நான் போயிருக்கணுமேனு. ஆனால் என்னால முடியல. ஆல்ரெடி மார்னிங்ல இருந்து பண்ணிட்டு அப்புறம் பிரபு கிட்ட கிளாஸ் கரெக்ஷன் அப்போ அப்படின்னு முடிஞ்சிட்டு வந்த உடனே சரி ஒரு வேளை போயிருந்தா சேர்த்து வச்சு நான் மேக்சிமம் தானிஷி மேம்க்கு டோஸ் கொடுத்ததும் அன்னைக்குதான். மேம் நீங்க ஏன் மேம் சாஸ்திரத்துல இல்லாததெல்லாம் சொல்றீங்க? இல்லம்மா நான் என்ன ஃபீல் பண்றேன், நீங்க என்ன ஃபீல் பண்றீங்களா, எதுக்கு மேம் சொல்றீங்க, அதனால போச்சு மேம் ஒரு இனிஷியேஷன் அப்படின்னு. ஷிட்டோல ஐயோ இனிமே நான் வாய் திறந்து பேசவே மாட்டேன். எக்ஸாக்ட்லி பேசவே கூடாது. எதுக்கு நான் இது சொல்றேன்னா, சாஸ்திரங்கள் என்ன இருக்கோ அதை பத்தி தான். தானிஷி மேம் என்ன கேட்டாங்க, ஏமா நானாவது வெறும் என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் சொன்னமா பர்மிஷன், நீ ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் நீ பர்மிஷன் வாங்கினியா நாங்க. எக்ஸாக்ட்லி. ஆனா நான் கிளாஸ்ல நீங்க எல்லாரும் பர்மிஷன் வாங்கன்னு சொல்ல மாட்டேன். நான் வாங்கினது என்னோட தனிப்பட்ட ஒரு விருப்பம். நான் என் அம்மா உண்டு இல்ல, என் பசங்க, என்னோட பசங்க இல்ல, ஒரு பசங்க ஒரு பொண்ணு, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் கேட்டேன். ஏன்னா என்னோட சர்க்கிள்ல இருக்கிறவங்க எல்லாருமே கூட்டிட்டு அதாவது அக்செப்ட் பண்ணணும்னு. ஆனா அவங்க நோ சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கு தெரியாது. அது ரெண்டாவது விஷயம். ஏன்னா இது எங்க அம்மா கேட்டாங்க, ஒருவேளை நான் நோ சொல்லியிருந்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. நானே நீ நோ சொல்லியிருந்தா நான் மீற வேண்டிய கட்டாயத்தை நீ எனக்கு கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேமா அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம். ஸோ பேசிக்கலி அப்பனா நான் மென்டலி ப்ரிப்பேர் ஆயிட்டேன். நோ சொல்லியிருந்தாலும் நான் எஸ் இப்போ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. அப்போ என்ன சொல்ல வரேன்தானா,
நம்ம எதுக்கோசரம் இதை ஹைலைட் பண்றேன்னா, சாஸ்திரங்களை சொல்றது ஒண்டிதான் நம்ம சொல்லணும். சொல்லலைன்னா, அதாவது நம்ம மனசுல இருக்கிறது நம்ம கரெக்டா கூட இருக்கலாம், அது இல்லைன்னு சொல்லல. கரெக்டா இருந்தது சொன்னாலும் ஒரு விஷயத்த ஸ்டாப் ஆகும், ரைட்? ஆனா கிருஷ்ணர் வந்து என்னோட கில்ட்டு, தானிஷ் மேம் ஃபீல் பண்ணது, விஜயகுமாரி மாதாஜி அழுததுக்கு நெக்ஸ்ட் வந்து இனிஷியேஷன்ல எல்லார் நடுவுலையும் அவங்க வந்து ப்ரிப்பேர் ஆயிட்டு வந்தாங்க அப்படின்னு. ஸோ இது எதுக்கு சொல்றேன்னா, ப்ரிப்பரேஷனுக்கோசரம் கிருஷ்ணர் வந்து ஹால்ட் கொடுத்தாங்க. நீ இன்னும் ஏங்கணும் அப்படின்றதுக்கோசரம் எங்களுக்கும் ஒரு லெசன் சொல்லி கொடுத்தாங்க. அதாவது என்னன்னா, கொஞ்சம் கூட டிவியேட் ஆகக்கூடாது அப்படின்னு, ரைட்? அன்னைக்கு நாங்க 2 பேருமே கத்துக்கிட்ட பாடம் என்னன்னா, ஏன்னா ஏ அவ்வளவுதான் சொல்லணும். ஏ அப்படின்றது கூட சொல்லக்கூடாது அப்படின்றது. ஸோ ஏன் இது உங்களுக்கு சொல்றேன்னா, இமீடியட்டா வந்து ஏன் இவ்வளவு டீட்டெயிலா சொல்றேன்னா, நாங்கெல்லாம் டிவியேட் ஆயிட்டோம் அப்படின்றதுக்குல. அதாவது கரெக்டான பாதையா இருந்தாலும் அந்த கரெக்ட் பாதையில கொஞ்சம் எங்களுக்கு தோன்றதை டிவியேட் பண்ணா கூட அது எந்த லெவலுக்கு பிரச்சனை வரும்ன்ற லெசன் அன்னைக்கு நாங்க 2 பேருமே கத்துக்கிட்டோம். அதனால வந்து உங்க எல்லாருக்குமே எதுக்கு சொல்றேன்னா, கத்துக்கிட்டது ஏஆ இருந்தாலும் ஏ சொல்லலாம். ஜெட் வரைக்கும் கத்துக்கணும்னா நம்ம யாருமே சொல்லிக் கொடுக்க முடியாது. ஆனா அந்த ஏன்னு சொல்லணும். இந்த ஏ ஒத்துக்கிறாங்களா இல்லையோ அது அவங்கவுங்க இஷ்டம், ரைட்? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு லேர்னிங் வந்து ஐ தாட் ஐ ஷேர். அதுலயே பாதி கிளாஸ் முடிஞ்சிச்சு, நான் ஸ்டார்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ராமதாஷா கதாதரா ஆதி கத ஜானி தோமாரா சஹாயா லாகி தி தூ தோமாரா சானி. ஹரே கிருஷ்ணா. ராமதாச கதாதர ஆதி கத ஜனே தோமர சகாய லாகி திலு தோமர சனி. ராமதாசர், கதாதரதாசர் முதலிய பக்தர்கள் சிலர் நித்யானந்த பிரபுவிற்கு உதவியாளர்களாக வழங்கப்பட்டனர். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கூறினார், நான் இவர்களை உங்களுக்கு உதவுவதற்காக வழங்கியுள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. அந்த பிரபு வந்து அவருக்கு அசிஸ்டன்ஸ் கொடுத்தாங்க, அசிஸ்டன்ட், ரைட்? ராமதாசா, கதாதார தாசா, அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து அவருக்கு சாப்பாடு வச்சுட்டு அவர் சொன்ன, உன்னை வந்து உனக்கு சேவை செய்யறது தாசானு தாசா அப்படின்னு. இப்போ பலராமோட கூரிஸ் இன்னைக்கு மார்னிங் ஸ்ரீமத் பாகவதம்ல படிக்கிறச்சே எல்லாரும் சொன்னாங்க, மாத்தாஜி நாங்க பகவான் பத்தி நான் ஸ்ரீமத் பாகவதத்துல we have not heard of பலராம் at all அப்படின்னு. நான் ஸ்ரீமத் பாகவதத்துல you have not heardன்னு சொல்ல முடியாது, நம்ம படிக்கல ஸ்ரீமத் பாகவதம்னு சொல்றோம். ஏன்னா ஸ்ரீமத் பாகவதம் 5000 வருடங்களுக்கு முன்னாடியே இருந்துச்சு, ரைட்? புதுசா இன்னைக்கு இல்ல. ஆனா இப்பதான் படிக்கிறச்சே பலராம் பத்தி. இல்ல மாதாஜி, ஓகே, ஸ்ரீராம் பாகவதத்துல பலராம் பத்தி பிரபுபாதா தான் இன்க்ளூட் பண்ணாரு, ஒத்துக்கிறேன். அப்படியே வச்சுக்கிட்டா கூட நம்ம பிளாஷ்பேக் போலாம். நம்ம பார்த்த சாரதி கோயில், ஐ திங்க் சவுத்ல நீங்க எல்லாருமே தமிழ் எல்லாருமே ஒரு தடவையாவது போயிருப்பீங்க, கரெக்டா? போயிருக்கோம் மாதாஜி, அது நேத்து முந்தா நேத்து கட்டின கோயில் இல்ல, எனக்கு தெரிஞ்சு 2000 வருடங்களுக்கு முன்னாடி கட்டின கோயில். இதை நான் மறுபடியும் எதுக்கு ரிப்பீட் பண்றேன்னா, அங்க கிருஷ்ணர் பக்கத்துல ருக்மணி, லெஃப்ட்ல அது பக்கத்துலயே பலராம் இருக்காரு. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு கேட்டீங்கன்னா ஆன்சர் நோன்னு இருக்கும். ஏன்னா அம்மா வந்து அந்த ஏரியால பிறந்து அவங்க எல்லாரும் வந்து லிட்டரலி டெய்லி போயிருக்காங்க. அவங்களுக்கே நான் சொல்லிதான் தெரிய வந்துச்சு. இது வந்து நான் சொல்லிதான்றதுக்கோசரம் நான் சொல்லல. அப்பனா நம்ம வந்து எந்த லெவலுக்கு நம்ம கவனிக்கல அப்படின்றதுக்கு நான் இதை சொல்றேன். ஏன்னா சாஸ்திரங்கள் படிக்கிறது எவ்வளவு முக்கியன்றதுக்கு இதை ஹைலைட் பண்றேன். சாஸ்திரங்கள் படிக்கலன்னா டெய்லி போய் பார்த்தாலும் நம்ம வந்து ஒரு மியூசியம் மாதிரி தான் பார்ப்போம். ஆனா போய் பார்த்தா வந்து நீ போய் பார்த்தாதான் வந்து இது ஆகும், இது தெரிய வரும் அப்படின்னு. சரி, அப்போ கேட்பீங்க, மாதாஜி குரு வந்து அப்ப எதுக்கு மாதாஜி சாஸ்திரங்கள் நம்ம படிக்கலாம்? குரு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கோசரம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, கிரேட்னஸ் ஆஃப் கிருஷ்ணா தெரியுமானா தெரியும், பட் தியரிட்டிக்கலி தெரியாது, படிக்கிற லெவலுக்கு நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனா ஸ்வீட்னஸ் ஆஃப் கிருஷ்ணா தெரியும், ஏதோ எனக்கு பிடிக்கும் கிருஷ்ணா அப்படின்றதா இருந்தேன். கிரேட்னஸ் தெரிஞ்ச உடனே வா அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சிச்சு, ரைட்? அப்ப நான் ஒரு தடவை நாமினிஸ்டர் பிரபு பேசுறச்சே சொன்னேன், பிரபு இந்த கிரேட்னஸ் தெரிய தெரிய அப்படின்னு என்ன ஆச்சு உனக்கு? நான் ஸ்வீட்னஸ் எனக்கு குறைஞ்சிட்டு இருக்கு. எப்படி குறையும் அப்படின்னு. பிகாஸ் ஐம் ஃபீலிங் கிருஷ்ணா இஸ் ஃபார்மல் அப்படின்னு. எனக்கு ஏன்னா கிரேட் தெரிய தெரிய இவ்வளவு கிரேட்டா இருக்காரு, அப்போ வந்துட்டு நான் டிஸ்டன்ஸ் ஆறேன். நீ டோல் அது என்ன சொன்னாருன்னா, அப்போ ஸ்வீட்னஸ் நிறைய படிக்க ஆரம்பி, ரைட்? அப்போ வந்து யூ வில் ஸ்டார்ட் ஃபீலிங், ஏன்னா அப்போ தான் யூ வில் பி ஏபிள் டு கனெக்ட். இப்போ மாதாஜி நீங்க சொன்னீங்க, அதனால நான் இம்மீடியட்டா வந்து 10th கேண்டோ படிக்க போறேன். அது இல்ல அர்த்தம் 10th கேண்டோ படிக்கிறதுக்கோசரம் இல்ல. 10th கேண்டோ படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கிரேட்னஸ் தெரியணும். ஆனா ஒரு தடவை படிச்சுட்டோம்னா நம்ம எவ்வளவு தடவை, மாதாஜி ரொம்ப நாள் ஆகும் 10th கேண்டோனா, கிருஷ்ணா புக்கை ஓப்பன் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா இட்ஸ் ஸ்வீட் வெர்ஷன் ஆஃப் 10th கேண்டோ. அதை வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காரு பிரபுபாதா. எல்லாருமே கிருஷ்ணா புக்கை படிக்க ஆரம்பிங்க, அட்லீஸ்ட் ஒரு பேஜ், ரைட்? அதுல வந்து ஸ்வீட்னஸ் ஆஃப் கிருஷ்ணா தெரியும். ஸ்வீட்னஸ் ஆஃப் கிருஷ்ணா தெரிஞ்சிச்சுன்னா நம்ம கனெக்ட் பண்ண முடியும். ஏன்னா இதுதான் நாமினிஸ்டர் பிரபு சொன்னது. அதனால நானும் படிக்க ஆரம்பிச்சேன். அஃப்கோர்ஸ் ரெகுலரா இல்ல, அட்லீஸ்ட் நான் அதாவது கிருஷ்ண பக்தியில இருக்கணும்ன்றவங்க ஸ்டார்ட் பண்றவங்களோட சேர்த்து நீங்க படிங்க, நான் கேட்கறேன் அப்படின்ற பாவத்துல படிக்க ஆரம்பிச்சேன். பட் உங்க எல்லாருக்குமே நான் என்ன ரிக்வெஸ்ட் பண்ணுவேன்னா, அதையும் சேர்த்து படிங்க, ரைட்? நல்ல ட்ரீம் வரும். மதிய மதிய ஆமே தொமாரா நீ காட்டா யாயிபா ஆலாக்ஷி தாராகி தொமாரா நிர்த்யா தேகி பா. ஹரே கிருஷ்ணா. செல்லகுமார் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ரெண்டு பேர் சொல்லுங்க மாதாஜி, ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் கேட்கும். புவனேஸ்வரி மாதாஜி, சித்திர கிருஷ்ண மாதாஜி, யாராவது வச்சுக்க, 2 பேரு. புவனேஸ்வரி மாதாஜி. வாங்க. मध्य मध्य आमी तुम्हारा निकट जाइब அலக்ஷித ரகி தோமாரா நிறுத்திய தேகிப. நானும் உங்களை காண அவ்வப்போது வருவேன். கண்களுக்கு புலப்படாதவாறு நான் உங்களுடைய நடனத்தினை கண்டு கழிப்பேன். ஸோ இப்போ நானும் இருப்பேன். இப்போ வந்து எதுக்கு ப்ராப்ளமானா, எங்கேயாவது பலராம் கிருஷ்ணர் இல்லாம போவாரா, நித்யானந்தா சைத்தன்யா இல்லாம போவாரா, அதனால அவர் புலம்ப ஆரம்பிச்சிடுவாரு. அச்சோ ஆனா இல்ல, நீங்க ஆடுங்க, உங்க கண்ணுக்கு தெரியும், ஆனா மத்தவங்களுக்கு தெரியாது, நான் இருப்பேன். இது வந்து என்னன்னா, சைத்தன்யா வந்து நித்யானந்தா கொடுக்குற ப்ராமிஸ். நீ இந்த க்ஷணத்துல இருந்து, இந்த மூமெண்ட்ல இருந்து நீ போன உடனே உன் கண்ணுக்கு ஒண்ணே நான் தெரியும். ஐ வில் பி தேர் வித் யூ த்ரூ அவுட், பிசிக்கலி பிரசன்ட். அது எப்படின்னா அது அப்படிதான். ஏன்னா நம்மளால முடியாது. நம்ம ஒரு இடத்துல இருந்தா இன்னொரு இடத்துல, இன்னொரு இடத்துல ரூம்லயே இருக்க முடியாது. ஆனா அங்க வந்து அந்த டேலண்ட், அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அவங்களால வந்து தே ஆர் ஏபிள் டு கோ அப்படின்றதால அவர் 24/7 நித்யானந்த பிரபுவை அக்கம்பெனி பண்ணாரு அப்படின்னு அங்க சொல்லப்பட்டிருக்கு. சோ அதனால வந்து நித்யானந்த பிரபு அதனாலதான் அந்த பார்டரை கிராஸ் பண்ணி பெங்காலுக்கு போய் சேவை செய்யறாரு அப்படின்னு. शिवाचा पंडिता प्रभू करी आलिंगना, कांतेदारी काहे तारे मधुर वचना. श्रीवास पंडिते प्रभु करियालिंगन கண்டே தரி ககே தரே மதுர வசனா. அதன் பின்னர் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஸ்ரீவாச பண்டிதரை ஆலிங்கனம் செய்து அவரது கழுத்தை பிடித்தபடி இனிமையாக வார்த்தைகளை பேசத் தொடங்கினார். மாதாஜி, யாரு படிக்கிறேன்னு படிச்ச மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சித்ரலேகா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. மாதாஜி, படிக்க விரும்புறவங்க தயவு செய்து கையை ஐ திங்க் அதுதான் பெஸ்ட். படிக்க விரும்புறவங்க எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அதுல ஆர்டர் பேசிட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் யாரெல்லாம் படிக்கணும் விரும்புறீங்களோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. தோமாரா கரே கி நாமி நித்யா நாச்சிபா, துமி தேகி பாச்சே பாபே ஆரா கே ஆனா தேகிபா. हरे कृष्ण माताजी. तुम्हारा गहारे कीर्तने आवी नित्या नचीबा, तुम्ही देखा पापे आरे के हना देखी भा. Translation. Sri Chaitanya Mahaprabhu requested Srivasa Thakura perform congregational chanting daily and be assured that I shall also dance in your presence. You will be able to see this dancing but not others. Hare Krishna Mataji. கிளாரிஃபை பண்ணிட்டாரு. டோன்ட் வரி ஸ்ரீவத்சாச்சாரியா, நான் டான்ஸ் ஆடுவேன், உன்னால பார்க்க முடியும், மத்தவங்களால பார்க்க முடியாது. இது ஆக்சுவலி வெரி ட்ரூ. என்னன்னா அட்வான்ஸ் டிவோட்டிஸ்க்கு இட்ஸ் அப்ளிகபிள், ரைட்? தே ஆர் ஏபிள் டு சீ கிருஷ்ணா. மாதாஜி நீங்க தானே சொன்னீங்க கிருஷ்ணரை கண்ணால பார்க்க முடியாது, காதால. எஸ், பட் அவங்க வந்து டிரான்ஸ்டென்டல் ஸ்டேட்ல இருக்காங்க. தேர் ஆல்ரெடி லிபரேட்டட். வைகுண்டம்ல இல்லைனாலும் பூலோகத்துல இருந்தாலும் அவங்க அந்த லிபரேட்டட் ஸ்டேட்ல இருக்கிறதால அவங்களால கிருஷ்ணரோட இருக்க முடியுது, பேச முடியுது, அணுவ முடியுது. தட் பாவமா அவங்க டெவலப் பண்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து உங்களுக்கு பாதி ஸ்டார்டிங்ல கொண்டு பண்ணேன். அதாவது நம்ம என்ன பக்தியில ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம சாதனா பக்தி மாதாஜி. எக்ஸலென்ட். சாதனா பக்தியில என்ன கேட்டகரி? சாதனா பக்தி மாதாஜி. வெரி நைஸ். வைதி சாதனா பக்தி. நம்ம எங்க அச்சீவ் பண்ணோம், என்ன அச்சீவ் பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கோம்? ராகானுகா பக்தி. எஸ், கோலோகா விருந்தாவன் ஃபைனல் டெஸ்டினேஷன். பட் நெக்ஸ்ட் இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கிற சைல்டுக்கு நீ என்ன பண்ணணும், டாக்டர் ஆகணும்ன்றது ஓகே. பட் கரெக்டா பார்க்கணும்னா நான் 10th ஸ்டாண்டர்ட்ல வந்து சயின்ஸ் குரூப் எடுக்க போறேன், அந்த ப்ராசஸ், ரைட்? அந்த குரூப் தான் நம்ம ராகானுகா பக்தி. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரும் அந்த ஸ்டேஜ் எல்லாம் கிராஸ் ஆயிட்டு பாவ பக்தி போயிட்டு அதுவும் முடிச்சு பிரேம பக்தியில இருக்கிறவங்க டைரக்டா இன்டராக்ட் பண்றாங்க. ஏன்னா எப்படி நம்மளுக்கெல்லாம் அக்ஞாத்த சுக்ருதி ஒரு குருனால எப்படி நம்மளுக்கு அக்ஞாத்த சுக்ருதி வந்தது? ஒரு குரு சேவை, ரைட்? ஒரு தெரியாம வந்து ஒரு குருவோட சேவை, அந்த சேவைனால நம்மளுக்கு அக்ஞாத்த சுக்ருதி வந்தது. எப்படி மாதாஜி சேவை செஞ்சோம்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ இடையில ஆக்சிடென்ட்லா குரு வந்து எப்படி போகணும்னு கேட்டிருப்பாரு, ரூட் சொல்லியிருப்போம், குருக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்துருப்போம். இப்படிதான் அக்ஞாத்த சுக்ருதி சேவைனால நம்மளுக்கு வருது, ரைட்? பேசிக்கலி ஸ்ரத்தாவும் அப்படிதான் வருது, ஸ்ரவணமும் அப்படிதான் வரும். ஸோ பேசிக்கலி நம்மளுக்கு அக்ஞாத்த சுக்ருதி வந்து இந்த மாதிரி வருது, ரைட்? வித்தவுட் எதுக்கோசம் மாதாஜி குருக்கு நம்ம சேவை செய்யணும்னா அதனாலதான் அக்ஞாத்த காஸ்ட்லெஸ் மர்சி நம்மளுக்கு வந்திருக்கு. அந்த மர்சியோட மகிமைனால நம்ம வந்து இப்போ இங்க இருக்கோம். இப்போ இங்க இருந்து அங்க போனோம்னாலும் ஒரு மர்சி வேணும். அது யாரோட மர்சி? யாரோட மர்சி? குரு பகவான். பகவான் ரெண்டுமே ரெண்டுமே இல்ல. மூணாவது
பக்தர்களுடையதான் மாதாஜி. அதுவும் இல்ல, அந்த இது எல்லா பக்தர் இஸ் a காமன் வேர்ட். எந்த பக்தர்? தூய பக்தர்கள் கிருஷ்ணாட்ட இருக்க அதுதான் குரு, அதுதான் குரு, அதுதான் குரு, தூய பக்தர் தான் குரு. குரு அதுதான் குரு. குரு சோ வேற யாரு? மூணாவது யாரு? நான் சொல்லியிருக்கேன் ஆன்சர் ஆல்ரெடி. இது ரொம்ப முக்கியம். நீங்க கிருஷ்ணரோட மர்சி மாதாஜி, நம்ம கிருஷ்ணரோட முயற்சி மர்சி இருக்கிறதால தான் இங்க இருக்கோம். நம்ம முயற்சி வேணும் மாதாஜி. நம்ம முயற்சி எல்லாம் இருந்தா நம்ம எப்பவும் ஃபெயில். நம்ம முயற்சி வேணும் ஆஃப்கோர்ஸ், பட் நம்ம முயற்சியை பார்த்து பர்ஃபெக்ட். புஷ்பா மாதாஜி ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆன்சர் கொடுத்தாங்க. வைதி சாதன மக்ஷி முயற்சி பார்த்து பாகவதம் இதெல்லாம் நல்லா படிக்கணும் மாதாஜி. அதுதான் நல்ல முயற்சியில வழிகாட்டி வருது. வேணும் மாதாஜி, குரு வழிகாட்டியா வேணும் அதுதான் குரு மாதாஜி. இருக்காரு ஆல்ரெடி, அதுக்குதான் வந்துட்டோம் நம்ம. ஆனா இது என்ன, கேளுங்க கேளுங்க, பியூர் வைஷ்ணவாவா மாதாஜி? நான் ஆன்சர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி தான் லாஸ்ட் டைம் கூட நம்ம பேசிட்டு இருக்கச்சே கவனிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒருத்தர் கூட கவனிக்கல. நம்ம விரஜ பிரேம நம்மளுக்கு வரணும்ன்றதா கோலோகம். அப்போ விரஜ பிரேம வரணும்னா யாரோட மர்சி வேணும்? விரஜ ஒன் ஆஃப் த ராதா கோபி. மர்சி, ராதா. இல்ல யாராவது அந்த ராகானுகா பிரேம இருக்கிறவங்களோட மர்சி வேணும். நாட் நெசசரிலி கோபி. விரஜானா கோபி உண்டி இல்ல, விரஜானா எல்லாருமே இருக்காங்க. விரஜானா யசோதாமை இருக்காங்க, ரைட்? இப்போ நம்ம புஷ்பா மாதாஜி வந்து நான் வாத்சல்ய ரூபம் போனோம்னா அவங்களுக்கு வந்து கோபி மர்சி வராது. அப்போ யாரோட மர்சி வரும்? அப்போ வந்து யசோதாமையோ இல்ல யசோதாமை சர்வ் பண்றவங்களோட மர்சி வரும். உங்களுக்கு புரியுதுங்களா? டிசெண்ட் ஆகும். அதே மாதிரி இப்ப வந்து பிரேம பக்தியில இருக்கணும் அப்படின்றவங்க சாக்கியா பாவம் இருக்கு, பரக்கிரியா பாவம் இருக்கு. தானிஷி மேம் நான் ஓட்டிட்டே இருப்பேன். நீங்க வந்து பரக்கியா பாவம் அப்படின்னா குவீன்ஸ் ஆஃப் துவாரகா பாவம். குவீன்ஸ் ஆஃப் பாவகா பாவம்னா கோபி பாவம் இல்ல. அங்க இருக்கிற குவீனோட பாவமோ, அங்க இருக்கிற ஒன் ஆஃப் த குவீன்ஸோ, அவங்களுக்கு சேவை செய்யறவங்களோ அந்த பாவத்துல இருந்து டிசெண்ட் ஆகணும். சோ பேசிக்லி ராகா நுகா. இப்ப வந்து சக்கியா பாவம் அப்படி இருந்தா சாக்கியா பாவன்றது வந்து பலராமன் அர்ஜுனர் அந்த பாவத்துல இருக்கிறச்சே டிசெட் ஆகும். இப்போ பலராமன் நான் எக்ஸாம்பிள் எடுக்க விரும்பல. எதுக்குன்னா பலராம் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் லார்ட் அண்ட் ஹீ கேன் சர்வ் இன் எனி பாவம். ஸோ அதனால அவர் எந்த பாவத்துல போய் நம்மளுக்கு அருள் கொடுப்பாருன்னு எனக்கு தெரியாது. இப்போ நீங்க சொல்வீங்க அப்ப மாதாஜி சாந்த ஜென்ரலா சாந்த பாவத்துல கூட கொடுக்கலாமா? சொல்ல முடியாது. பலராம் அந்த கௌவா இருக்கிறச்சே நம்ம கவுல அட்ராக்ட் ஆகலாம், அப்போ அவர் மூலமா பர்சி வரலாம். இல்ல நம்ம வந்து கோபி பாவம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா அவர் என்னவா இருக்காரு? பலராம் கோபியா ஃப்ளூட்டா இருந்தாரு, ஃப்ளூட்டா இருக்காரு. எஸ் மாதாஜி, கோபியா தான் இருந்தார் மாதாஜி. என்ன கோபி? என்ன கோபி? அனகமஞ்சரி. அனகமஞ்சரியா இருக்காச்சு. அந்த அனகமஞ்சரி மூலமாவும் வரும். அதனால எதுக்கு சொல்றேன்னா பலராம முடிச்சுக்காதீங்க யாரும், ரிஸ்க். சோ ஆனா எப்படி எந்த கோபி கிட்ட, எந்த கோபா கிட்ட, எந்த வாத்சல்ய பாவத்துல இருக்கிறவங்க, எந்த சகி கிட்ட, யார்கிட்ட, மஞ்சரி கிட்ட நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னு தெரியாது. அப்படி டிசெண்ட் ஆகிறதுதான் நம்மளோட ராகானுகா பக்தி. அப்படி இருந்து வந்துச்சுனாலே நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜஸ் ரொம்ப சீக்கிரமா போவோம். ஏன்னா தட் இஸ் கால்ட் ராகா. என்ன? டேஸ்ட், ரைட்? அந்த டேஸ்ட் வந்துச்சுன்னா, ரத்தியனா என்ன? டேஸ்ட், ரைட்? அந்த ரத்தியன்றதுதான் பாவா. அந்த டேஸ்ட் வந்துச்சுன்னா யூ வில் ஸ்டார்ட் சீயிங் கிருஷ்ணா டைரக்ட்லி, ரைட்? அங்கிருந்து பிரேமா அங்க இருந்தாலும் ஸ்லிப் ஆகிற சான்ஸ் வெரி ரேர், பட் எக்ஸப்ஷனலி ரேர் அங்கிருந்து. ஆனா அப்படி ஆக சான்ஸும் இருக்குன்றதுக்கு தான் பரத் மகாராஜ் நம்மளுக்கு சொன்னாங்க. ஆனா அங்கிருந்து பிரேம பக்தி போனோம்னா நம்ம எல்லா ஆங்கிலையும் பார்ப்போம். தூய பக்தர்கள் அப்படின்னு சொல்றது இல்ல பியோர் உத்தம அதிகாரின்றது ஹாஸ் அ வேரியேஷன். நீங்க எல்லாரும் ரெட் கலர் சாரி கட்டுங்க அப்படின்னா நிறைய வேரியேஷன் இருக்கும், ரைட்? அந்த ரெட்லயே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ரெட். அதே மாதிரி பியோர் டிவோட்டி அன்றதுலயும் வேரியேஷன்ஸ் நிறைய இருக்கு. அதனால நான் இங்க வந்து என்னன்னா பிரஜ என்றவங்க வந்து அப்படியே ஒயிட்ல கூட நம்ம என்ன சொல்லுவோம், மில்க் ஒயிட் அப்படின்னுவோம், ரைட்? அந்த மாதிரி வேரியேஷன்ல இருக்கிற மாதிரி அங்க இருக்கிற அவங்களோட பிரேமை நம்மளுக்கு டிசெண்ட் ஆகும். அதுதான் பாயிண்ட். ஸோ இட்ஸ் நெக்ஸ்ட் லெவல்ன்றதை புரிஞ்சுக்கோங்க, ரைட்? அஃப்கோர்ஸ் எல்லாத்துக்குமே கிருஷ்ணா குரு கிருப்பா இருந்தாதான் நம்ம வர முடியும். அது சாக்ரோசாக்ட், பட் அதை மிஞ்சினது அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஓகே? তোমারা গারে কীর্তনে আমি নিত্য নাচিবা, তুমি দেখা পাবে আর কে হানা কে দেখিবা। विदिता कैसे भी माताजी वासी। हरे कृष्ण माताजी। तुम्हारा कार्य कीर्तने आम्ही नित्य नाचिपा, तुम्ही तो ते का पापे आरा के नाते कीप. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீவாச தாகூரிடம் வேண்டுகோள் விடுத்தார். உங்களுடைய இல்லத்தில் தினமும் சங்கீர்த்தனம் புரியுங்கள். அச்சமயத்தில் நான் நிச்சயம் அங்கு நடனம் ஆடுவேன். உங்களால் அந்த நடனத்தை காண முடியும், மற்றவர்களால் இயலாது. ஹரிகிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.
கண்டிப்பா நான் வந்து டான்ஸ் ஆடுவேன். உங்களால முடியும். இப்ப வந்து நம்ம சைத்தன்யா மகாபிரபு கதையோ, பாகவதமோ இந்த ஸ்லோகா சொல்றச்சே கிருஷ்ணர் வந்து நம்ம இப்போ மொபைல்லயோ, லேப்டாப்ல உட்காந்துருக்காரு. ஐயோ மாதாஜி எனக்கு தெரியலையேன்னா இப்போ தெரியல. பட் அவர் உட்கார்ந்துருக்காருன்றத நம்ம டினை பண்ண முடியாது, ரைட்? நம்ம கண்ணுல இல்லாததால எனக்கு தெரியாது அப்படின்றதுல கெட்டதோ நல்லதோ கண்ணுக்கு தெரியல. பிரெட் வந்து பாத்தீங்கன்னா 3வது நாள் பச்சை ஆயிடுச்சு மாதாஜின்னு சொல்லுவோம். ஆனா அந்த 3வது நாளுக்கு முன்னாடி நாளே அது பச்சையாக ஆரம்பிச்சிச்சு. அது நம்மளுக்கு தெரியாது, மைக்ரோஸ்கோப்ல தெரியும். அதே மாதிரி இப்போ வந்து கிருஷ்ணர் நம்மளுக்கு தெரியல. ஏன்னா வி நீட் மைக்ரோஸ்கோப். அந்த மைக்ரோஸ்கோப் இஸ் கால் பக்தி. அதுக்கு வி நீட் அந்த மைக்ரோஸ்கோப்போட பேர் தான் ராகானுகா. அந்த டிசென்ட் ஆகணும். கரண்ட்லி ஐம் நாட் ஹேவிங் தட் மைக்ரோஸ்கோப். டிசென்ட் ஆன அப்புறம் யூ கேன் சி. ஆனா கிருஷ்ணர் டினை பண்ண முடியாது. அதனாலதான் நம்ம வந்து மரியாதையோட இருக்கேன். மரியாதைனால நான் குளிச்சுட்டு வரலையானா அது பரவாயில்ல. குளிச்சுட்டு வரலன்னா இட்ஸ் ஓகே கிளாஸ்க்கு. ஆனா அட்லீஸ்ட் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி கேட்கணும். நான் வந்து மாதாஜி கிளாஸ் எடுத்துட்டே நான் வந்து தலை வாங்குறேன், போனிடெயில் வாங்குறேன்னா தப்பே இல்லை. ஆனா நம்ம கவனிக்க முடியுமான்ற விஷயங்களை நம்ம பார்க்கணும். ரேவதி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்களா? இருங்க. சொல்லுமா ரேவதி நான் படிக்கிறேன் மாதாஜி. சொல்லுமா. ஒரு நாளைக்கு ஸ்லோகம். எடுக்கலாம் மத்தவங்க. இந்த கிளாஸ் டைம் இன்டரப்ட் மாதாஜி ஆகும். வந்துட்டாங்க. நாளைக்கு யாரெல்லாம் படிக்கிறீங்களோ அப்படியே தானிஸ்ரீ மேம் வந்துட்டாங்க. அவங்க கிளாஸ்ல கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. மேம் லைக் ஹரே ஸ்டாப் பண்ணி கிருஷ்ணா மாதாஜி. லைக் ஸ்டாப் படிக்க பண்ணிட்டீங்களா மேம்? ஹரே கிருஷ்ணா படிக்க ஹரே கிருஷ்ணா. விரும்புறவங்க தயவு செய்து ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மேம். தானிஸ்ரீ மேம் இன்னைக்கு ஈவினிங் 7 o'clock ஒரு பேக்கப்பா கொஞ்சம் சேஃப் சைடுக்கு இருங்க மேம்.